ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட் சாஸ் பாஸ்தா வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு சொல்லிடுறேன். 2 டீஸ்பூன் மைதா, 1 டீஸ்பூன் oregano, 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், தேவையான அளவு சால்ட். இன்றைக்கி நான் 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் பட்டர், நமக்கு தேவையான அளவு பாஸ்தா. அப்புறம் இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்தாவை பாயில் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் அதுக்கான சாஸ் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு ஒரு பேனில் நிறைய தண்ணி வச்சு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து 1லேருந்து 2 ஸ்பூன் எண்ணெய். இது எதுக்குன்னா பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி, நல்லா பெருசானதுக்கப்புறம். அதனால் 1லேருந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம பாஸ்தா போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தாவுக்கு எப்படி ஒயிட் சாஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதை ஆன் பண்ணி கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் 1லேருந்து 1.5 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பட்டர் இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் மைதா ஆட் பண்ணிக்கலாம். மைதா ஆட் பண்ண உடனே நல்லா கலந்துருங்க, எந்த கட்டியும் இல்லாமல் அது நல்லா கலந்து விட்டுருங்க. மைதா போட்டதுக்கப்புறமா ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு இதை நம்ம டோஸ்ட் பண்ணிடக்கூடாது. உடனே மைதா போட்டு இந்த மாதிரி லம்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறமே இதில் நம்ம பால் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகிடக்கூடாது, அது அப்புறம் மாவு தீஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால் இந்த மாதிரி உடனே போட்ட உடனே இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன்னு சொன்னேன்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மைதா மாவு போட்டிருக்கனால பால் ஊற்றுனதுக்கப்புறம் அது இந்த மாதிரி நல்லா திக்காகும். ஒரேடியாக பால் ஊற்றாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் கொஞ்சம் பால், அடுத்து இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் மீதி பால் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும். அடுத்து இந்த சாஸுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். நம்ம பாலே ரொம்ப திக்காக்கி இருக்கனால சால்ட்டோட டேஸ்ட் அதுலேயே கொஞ்சம் இருக்கும், அதனால சால்ட் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்துட்டு இப்போ அடுத்து கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா நமக்கு என்ன ஃப்ளேவர்ஸ் வேணும்னு நினைக்கிறோமோ, உங்களுக்கு காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகவோ, இல்லை உங்களுக்கு ஆரிகானோ ஃப்ளேவர்ஸ் ரொம்ப பிடிக்கும், இல்லை பெப்பர் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நம்ம எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 3மே ஆட் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு அந்த 3 டேஸ்ட்டுமே பிடிக்கும். சில பேர்த்துக்கு ரொம்ப ப்ளெயினாக சாப்பிட தான் பிடிக்கும், அவங்க இப்படி இது மட்டும் போட்டு கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர்ஸ் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர்ஸ் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறேன், 1 டீஸ்பூன் ஆரிகானோ. நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவு திக்கன் ஆனப்பவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, எனக்கு ஒயிட் சாஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னு தோணுனால நான் இன்னும் ஒரு 100 ml பால் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் இதோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம், இல்லை நிறையா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் பெப்பர் எனக்கு ஃப்ளேவர் பிடிச்சனால நான் போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் பெப்பர் மட்டும் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அது மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வேக வச்சுருக்க பாஸ்தாவை அதில் ஆட் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் பாஸ்தா வேக வச்சுட்டு நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறதை விட இது ரொம்ப ஈஸி. இன்னொன்று, இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நம்ம வெளியே வாங்குறப்ப ரேட் 200 300, ஒரு நார்மலான ரெஸ்டாரண்ட்லேயே இதெல்லாம் ரொம்ப ரேட் ஜாஸ்தி. நம்ம வீட்டில் செய்கிறது ஃபஸ்ட் திங் ரொம்ப ஹெல்த்தி. இன்னொன்று, நம்ம எப்போ வேணால் செஞ்சு சாப்பிட்லாம், ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம காசும் தேவையில்லாமல் ரொம்ப வேஸ்ட் பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம பேஜோட இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதுலேயும் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்தா நல்ல ஒயிட் சாஸில் நல்லா சாட்டே ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிளேட் பண்ணிடலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சிம்பிளான ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். அனைவரையும் மகிழ்வித்து மகிழ்வோம்.